உங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிள், லேடிஸ் ஃப்ரீ பஸ்ஸஸ் இருக்குது. அது ஒரு குறிப்பான விஷயம். ஸோ இலவசமாக அவங்க பயணம் பண்ணுறதுக்கு உண்டான இந்த பிங்க் கலர் பஸ் நிறையா இருக்குங்க. வசந்தன்கோ தாண்டின உடனே ஒரு ஃப்ளைஓவர் வரும், அது மதுரவாயில் பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அப்படியே பக்கத்தில் தான், வேறு ஒன்றுமே இல்லைங்க. சைட் ரொம்ப ரொம்ப நியர்பையான ஒரு சைட்டு, அற்புதமான ஒரு சைட்டு, CMDA அப்ரூவ்டு சைட்டு, கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 3 பெட்ரோல் பங்க் இருக்குங்க. ஸோ அந்த 3 பெட்ரோல் பங்கு தாண்டின உடனே ஒரு ஃப்ளைஓவர் ஒன்று வரும். அந்த ஃப்ளைஓவருக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு தான் INTC நகர். ஸோ கோமதி அம்மன் நகர் அப்படின்னு சொல்லி பேரே வச்சுருக்கோம். இது எல்லாமே கேரளா டைப் வீடுங்க. இங்கே நிறைய பேர் கட்டின்னு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப காமாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். தண்ணி இங்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் காலேஜ் இருக்குது, வேலம்மாள் CBSE ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் மெட்ரிக் ஸ்கூல் இருக்குது. அந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ்